வணக்கம். என்கிட்ட ஒரு பீஸ் பேப்பர் இருக்கு பாருங்க. இந்த பீஸ் பேப்பரில் ஒரு ஷீட் பேப்பர், இது ஃபுல் ஷீட் பேப்பர். என்னுடைய ரெண்டு பக்கத்தையும் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஃபுல் ஷீட் பேப்பரில் உங்கள் பேர் என்னமா? ராணி. இது உங்கள் பேர் தானே? உங்கள் பேர் நான் இதில் எழுதியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஷீட் பேப்பரை உங்கள் முன்னாடி ரெண்டு பீஸாக கிழிச்சிட்டேன். இந்த கிழிச்ச பீஸ் பேப்பர் எடுத்து இப்படியே ஒன்றா ஒரே லெவலாக வச்சுட்டு இப்போ பாருங்கள், இதை மறுபடியும் அதை கிழிக்கிறேன் பாருங்கள். இப்போ 4 பீசஸ் ஆயிடுச்சு பாருங்கள். 4 பீசஸ், 1 2 3 and 4 பீசஸாக இருக்குது. இப்போ இந்த 4 பீசஸையும் மறுபடியும் அப்படியே ஈவனாக வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், இப்போ இது வந்து 8 பீசஸாக கிழிச்சிட்டேன். இந்த கிழிச்ச பீசஸ் எல்லாத்தையும் மறுபடியும் ஒன்றா வச்சிடுறேன். மறுபடியும் இப்போ பாருங்கள், இப்போ இது வந்து 16 பீசஸாக கிழிச்சிட்டேன். மறுபடியும் இதை ஒன்றா வச்சிடுறேன். மறுபடியும் இந்த பீஸ் பேப்பரை இப்போ மறுபடியும் ஒரு டைம் கிழிச்சிட்டேன்னா இது வந்து 32 பீஸ் 32 பீசஸாக கிழிஞ்சிருச்சு. இப்போ இந்த கிழிஞ்ச பீஸ் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா வச்சுருக்கேன். இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி என் கையில் வச்சுட்டு பாருங்கள், அப்படியே ஒரு மேஜிக் பண்ணதும் இங்கே வருங்க. இப்போ மேஜிக் பண்ணதும் அது 2 பீஸாக மாறிடுச்சு. இப்போ பாருங்கள், இது 4 பீஸாக மாறிடுச்சு. 1 2 3 4 பீசஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அது வந்து 8 பீஸாக மாறிடுச்சு. என்னுடைய 2 சைடும் பார்க்குறீங்க. இப்போ பாருங்கள், அது வந்து 16 பீஸாக மாறிடுச்சு. எப்போவாவது ஒரு டைம் ஒரு மிஸ்டேக் ஆகும். அநேகமாக இப்போ ஆயிருக்கா என்னன்னு தெரியல. ஒரே ஒரு மிஸ்டேக் என்னென்னா பாருங்கள், மிஸ்டேக் ஆகலைன்னு நினைக்கிறேன். பாருங்கள், உங்களோட பேர் மட்டும் இல்லைம்மா, உங்கள் பேர் மட்டும் இல்லை இல்லையா? பாருங்கள், உங்கள் பேரும் வந்துருச்சு. ஷீட் அப்படியே இருக்குது பாருங்கள், உங்கள் பேரோட. இது என்னுடைய காம்ப்ளிமெண்ட்ஸாக வச்சுக்கோங்க. தேங்க்யூ.